ஹாய், திஸ் இஸ் சங்கீதா. இன்றைக்கி இன்ஸ்டன்ட் ரெமடிஸில் நம்ம பார்க்க போகிறது பெப்பர். மிளகு நம்ம வீட்டில் எப்பயுமே நம்ம கிச்சனில் ஃப்ரண்ட் ஷெல்ஃபில் இருக்கும். ஹாஃப் பாயில் போடும்போது, ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது, ரசம் வைக்கும்போது டெய்லி இந்த மிளகை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகே, இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக இந்த மிளகு எதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்லவா? 2 விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒன்று உங்களுக்கு தெரியும், கோல்டு, காஃபு, ஃப்ளூ, ஃபீவர் இந்த எல்லாத்துக்குமே ப்ரைமரி ரெமடி. நமக்கு கோல்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னாலே மிளகு, மஞ்சள், பால் கலந்து தான் குடிப்போம். மேக்ஸிமம் சம்டைம்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அடிக்கடி ஹாஃப் பாயில் போட்டு அதில் ஃபுல்லாக பெப்பர் தூவி சாப்பிடுவாங்க. இந்த பெப்பர் த்ரோட்டில் உள்ள இன்ஃபெக்ஷனை டோட்டலாக குறைச்சி அந்த தொண்டையில் எச்சு முன்னா வலிக்கும்ல, அதை கிளியர் பண்ணுற பவரோடு இருக்கும். ஸோ மிளகு எப்பயுமே கோல்டு, காஃபு, ட்ரை த்ரோட்டு, அப்புறம் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த இன்ஃபெக்ஷன்ஸை கிளியர் பண்ணி கொடுக்கும். த்ரோட் இன்ஃபெக்ஷன் டேப்லெட்ஸோடு இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இது ட்ரை பண்ணுங்கள். செகண்ட் திங், டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் இருக்கும்ல, நமக்கு அசிடிட்டி உள்ள ஃபுட் எடுத்துக்கிறோம், இல்லை முட்டை நமக்கு சாப்பிட்டது சேரல, கெட்டு போன முட்டையா என்னன்னு தெரியல, வெளியே சாப்பிட்டோம், ஆம்லெட் சாப்பிட்டோம், ஆஃப் ஆயில் சாப்பிட்டோம், இல்லை நான்வெஜ் ஃபுட்டு ரொம்ப ஹெவியாக சாப்பிட்டோம், சிக்கனு கடையில் சாப்பிட்டதோ ஏதோ ஒன்று சேரல அப்படின்னாலும் அப்போயும் இந்த பெப்பர் எடுத்துக்கலாம். இந்த பெப்பர் என்ன செய்யும், வயிற்றில் உள்ள டைஜஷன், அப்புறம் அந்த கிராம்ப்ஸு, ஃப்ளாட்டுலன்ஸ் இஷ்யூஸு, வயிறு திடீர்னு பார்த்தோம்னா அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்த மாதிரி இருக்கும், இங்கிட்டும் அங்கிட்டுமா வலிக்கும், அந்த மாதிரி உள்ள இஷ்யூஸ் எல்லாத்தையுமே இந்த பெப்பர் பவுடர் கிளியர் பண்ணிடும். தனியாக சாப்பிட்டா காரமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் பாலில் மிளகு போட்டு ஒரு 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 1/4 டம்ளர் பால் எடுத்து மிளகு பொடி போட்டோ கொஞ்சம் ஜீனியில் தேன் ஏதாவது கலந்துனாலும் குடிக்கலாம். பெப்பரோட யூசேஜ் நிறைய இருக்குது. எல்லா விதத்துலேயும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹேருக்கு, ஸ்கின் கேருக்கு, டேண்ட்ரஃப்க்கு, ஹேர் க்ரோத்துக்கு, பிளட் ப்ரெஷர் ரெகுலேட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பெப்பர் யூஸ் ஆகும். அதனால் வி ஆர் யூஸிங் இட். பட் ப்ரைமரியாக இன்ஸ்டண்ட்டாக டைஜஸ்டிவ் இஷ்யூஸ் வந்தாலோ, இல்லை கோல்டு, காஃப் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்தாலோ இந்த பெப்பர் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ we can take pepper anytime to cure these problems. Thank you.